Hi guys, welcome back to yet another video of Cricket Talks Tamil and நான் உங்களே PJ. So hi guys, எனக்கு என்ன வந்திருக்கு பாத்தீங்கன்னா நண்பர்களே இப்போ பாத்தீங்கன்னா ஒரு பார்சல் வந்திருக்கு. யார்ட்ட வந்திருக்கு பாத்தீங்கன்னா பீப்பிள் டீம்ல இருந்து வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி. என்ன பார்சல்? இது பீப்பிள் டெக் பிரைவேட் லிமிடெட். So hi guys, இது பாத்தீங்கன்னா வந்து நமக்கு Cricket Talks Tamilக்கு வந்து பீப்பிள் டீம்ல இருந்து ஒரு சின்ன ஒரு gift மாதிரி ஒன்று அனுப்பியிருக்காங்க. ஸோ அந்த கிஃப்ட்டை பற்றி தான் இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இது நமக்கு வந்து கிடைச்சிருக்கக்கூடிய செகண்ட் கிஃப்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்துட்டு ஒரு WCC3 இருந்து ஒரு கிஃப்ட் பேக் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம பீப்புள் டீம்ல இருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரம் பீப்புள் டெக் பிரைவேட் லிமிடெட் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அண்ட் ஓல்டு மகாபலிபுரம் ரோடு சீவாரம் பெருங்குடியில் இருக்குது அப்படின்ட்டு போவாங்க அவங்களோடது. ஸோ டூ ஜெயந்த் அவினேஷ் பி சென்னை 6,73,000 அண்ட் ஃப்ரம் பீப்புள் வித் லவ் அப்படின்னு இருக்காங்க. சென்ட் வித் லவ். ஸோ தேங்க்யூ பீப்புள் டீம், ரொம்ப நன்றி. தேங்க்யூ ஃபார் யுவர் லவ் அண்ட் சப்போர்ட். ஸோ உள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? ஸோ வாங்க தகிட தத்திந்தா. A few moments later. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ ஓப்பன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு அப்படி இந்த சைடில் ஓப்பன் பண்ணலாமா? செலோ டேப் போட்டுருக்காங்களா? ஓப்பன் பண்ணுவோமா? ஒன்று ஓப்பன் செய்யலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு மேலே வந்துட்டு ஒரு க்ரீன் கலர் கவர் போட்டு அதை ரோல் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த ரோலில் தான் வந்துட்டு நம்மளுடைய அட்ரஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. ஸோ அந்த ரோல் ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ உள்ளே ஓப்பன் பண்ணிக்கலாம் வந்துட்டு ஒரு கோல்டு கலர், அதாவது வந்துட்டு ஒரு கோல்டன் அவார்டு அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். ஸோ கோல்டு கவர் கொடுத்துருக்காங்க. ஸோ கோல்டு கவருக்கு உள்ளே என்ன இருக்க போகுது அப்படின்னு தெரியல. ஸோ இப்போ தான் ஓப்பன் பண்ணுற ஆர்வமாக இருக்கு. ஓப்பன் பண்ணுவோமா? ஸோ க்ரீன் கலர் ஃபஸ்ட் கவர் விட்டு கீழே எடுத்துருவோம். ஸோ க்ரீன் கலர் கவர் இருந்துச்சா எடுத்துட்டு அப்படியே வந்துட்டு இங்கே வைப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருக்காங்க. அவங்க இதை வந்துட்டு இந்த பீப்புள் பற்றி நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பீப்புள் அப்படின்னா என்ன? ஸோ பீப்புள் ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு நம்ம இன்ஸ்டாகிராம் மாதிரி ஒரு ஆப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு சேஃபர் என்வரான்மெண்ட் அப்படி கூட சொல்லலாம். ஸோ ரொம்ப சேஃபான ஆப்பு. ஸோ நம்ம இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா சேம் ப்ரொசீஜர் சேம் லைக் தட் தான். ஸோ பட் இந்த இதை வந்துட்டு நம்ம மேக் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் தான் மேக் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட ப்ரிசைஸ்லி சொல்லணும்னா அவர் வந்துட்டு திருச்சியை சேர்ந்தவர் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒரு சூப்பரான ஆப்பு. ஸோ நல்லா தான் இருக்குது ஆப் யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ எனக்கு நியர்லி அது வந்து இன்ஸ்டாகிராமாக தான் இருக்குது. ஸோ ஆனால் ரொம்ப சேஃபான ஆப். ஸோ மற்ற ஆப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஸ்டாகிராம் ட்விட்டர்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா எப்படின்னா உங்களுக்கு வெரிஃபிகேஷன் பேட்ச் வேணும் அப்படின்னா நீங்கள் எதிர வந்துட்டு நீங்கள் ஏதாவது வந்துட்டு பெருசாக ஏதாவது வந்துட்டு சாதனை பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைனா வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இவ்வளோ அமௌண்ட் ஆஃப் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கணும், நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் ஆஃப் வியூவர்ஸ் வச்சுருக்கணும், அப்படி இப்படிலாம் வந்துட்டு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் இதை வெரிஃபை பண்ணணும், அதை வெரிஃபை பண்ணணும், நிறைய ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்கும். பட் நம்மளோட பீப்புள் ஆப்பில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வெரிஃபை பேட்ச் வாங்கணும்னா சிம்பிளுங்க, ஒன்றுமே கிடையாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட ஆதார் வந்து லிங்க் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்துட்டு வெரிஃபிகேஷன் பேட்ச் கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நானும் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ பார்ப்போம் நமக்கு ஒரு வெரிஃபிகேஷன் பேட்ச் கிடைக்கும். ஸோ நீங்களும் வெரிஃபைட் பேஜ் வாங்கணும் அப்படின்னா மறக்காம பீப்புள் ஆப் டவுன்லோட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப சேஃபான ஆப், நல்லா தான் இருக்குது இது யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்களும் அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க நம்ம இப்போ திருப்பி வந்துட்டு இதை ஓப்பன் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம்? ஓப்பன் பண்ணுவோமா? தேங்க்யூ பீப்புள், ரொம்ப நன்றி. தேங்க்ஸ் ஃபார் யுவர் கிஃப்ட். ஸோ இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளுக்குள்ள ஒரு பாக்ஸு. ஸோ எல்லோ கலர் கவர் எடுத்தோடனே உள்ள இன்னொரு பாக்ஸ் ஒன்று இருக்கு. ஸோ அந்த பாக்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் அவங்க அந்த பாக்ஸு. ஸோ ஃபைனலி ஓப்பன் பண்ணலாம். உள்ள என்ன இருக்கு பாப்பா? ஸோ பீப்புள் அப்படின்றது ஆப் அவங்களோட நேம். ஸோ உள்ள என்ன இருக்கு பாப்பா? ஓப்பன் பண்ணலாமா? 3, 2, 1 here we go. டைம் ஓப்பன் பண்ணலாமா? ஆரம்பிக்கலாங்களா? என்ன இருக்கு உங்களுக்கு காட்ட மாட்டேன். ஃபர்ஸ்ட் நான் தான் பார்க்க போகிறேன். நான் பார்த்துட்டேன். இது எப்படி இருக்காது பண்ணலாம். ஆடே விட்டு திருப்பிச்சுக்க. நீ எப்படி காட்டலாம்? இதுதான் கரெக்டாக இருக்கும். ஓகே ஓப்பன் பண்ணலாமா? என்ன ஓப்பன் ஆக மாட்டேங்குது? ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ உள்ள இதெல்லாம் தான் இருக்குது. என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ என்ன இருக்குன்னா பீப்புள் வாட்ஸ் யுவர் ஸ்டோரி. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அன்புக்கு நன்றி. ஸோ இதை போட்டுருக்காங்க பார்த்தீங்களா? பீப்புள் வாட்ஸ் யுவர் ஸ்டோரி, உங்கள் அன்புக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ரீட்டிங் கார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த க்ரீட்டிங் கார்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ க்ரீட்டிங் கார்டு ஓப்பன் பண்ணுவோமா? எந்த சைடு ஓப்பன் பண்ணுறது? இந்த பக்கம் தான் ஓப்பன் பண்ணுவேன். இந்த திருப்பி தமிழ்லையும் இருக்குது, இங்கிலீஷ்லையும் இருக்குது. பீப்புள் வாட்ஸ் யுவர் ஸ்டோரி, தேங்க்ஸ் ஃபார் யுவர் சப்போர்ட் அப்படின்னு போட்டுருக்காங்க. மேட் வித் லவ் பை பீப்புள் டீம் ஃப்ரம் சென்னை இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள ஓன் பண்ணி பார்ப்போம். க்ரீட்டிங் கார்டு இருக்குது.
ஓ மை காட், நம்ம சேனலோட லோகோ போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது. ஸோ வெல்கம் டியர் கிரிக்கெட் டாக்ஸ் தமிழ். வணக்கம். our heartiest welcome goes to you. Congratulations and thanks for accepting our request and joining people creators community. We respect every creator's efforts in bringing out their best content and making a positive impact among the people. We have sent you the kit to express our gratitude and a small encouragement in your creators journey from our side. Let this be a new fantabulous beginning. ரொம்ப நன்றி. வெற்றி நிச்சயம். அன்புடன் சுரேஷ்குமார், founder and CEO people. ஸோ தேங்க்ஸ் பீப்புள் ஃபேமிலி, ரொம்ப நன்றி. தேங்க்ஸ் ஃபார் யுவர் லவ் அண்ட் சப்போர்ட். ஸோ கிரிக்கெட் டாக்ஸ் தமிழுக்கு ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஸோ ஐ எம் ஆல்சோ வெரி ஹாப்பி டு ஜாயின் தி பீப்புள் ஆப். ஸோ கிரியேட்டருக்கு ஒரு அங்கீகாரமாக கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி, தேங்க்யூ. ஸோ இந்த கிஃப்ட் கார்டை வந்துட்டு நான் கண்டிப்பாக வந்துட்டு ரொம்ப சேஃபாக வச்சுப்பேன். ஸோ இட்ஸ் மை என்ன சொல்கிறது, கிரிக்கெட் டாக்ஸ் தமிழுக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு க்ரீட்டிங் கார்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ லெட்டர் இதுக்கு முன்னாடி வந்திருக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு கிரிக்கெட் டாக்ஸ் தமிழோட ஃபர்ஸ்ட் க்ரீட்டிங் கார்டு. அதனால் வந்துட்டு இது வந்துட்டு ஒரு தனியாக இதை அப்படியே எடுத்து வச்சுக்கணும். ஸோ இது வந்துட்டு ஒரு தனியாக வச்சுக்கணும். ஸோ தனியாக வச்சுப்பேன், கவலைப்படாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் திங் இஸ் ஸோ வித் லாட்ஸ் ஆஃப் லவ் சுரேஷ்குமார் ஜி அண்ட் பீப்புள் டீம். ஸோ ரொம்ப நன்றி, தேங்க்யூ. ஸோ அடுத்த என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேலண்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ கேலண்டர் பீப்புள் வாட்ஸ் யூர் ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேலண்டர். ஸோ மந்த்லி கேலண்டர் 2022 கேலண்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம், அப்புறம் வந்துட்டு அப்துல் கலாம், பாரதியார் இருக்கார், எலான் மஸ்க், மதர் தெரேசா, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், ஸ்டீவ் ஜாப்ஸ், இவங்க எல்லாமே போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு அப்துல் கலாம் இருக்காரு, ஜென்வந்த், ட்ரீமிஸ், அப்புறமா எலான் மஸ்க். ஸோ நைஸ் ஒன். ஸோ கேலண்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், இதான் கேலண்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ திஸ் இஸ் தி கேலண்டர் கிவன் பை பீப்புள் டீம். ஸோ ரொம்ப நன்றி. ஸோ அதுலேயும் வந்துட்டு வித் லவ் ஃப்ரம் பீப்புள் டீம் அப்படின்னு போட்டு ரொம்ப நன்றி, தேங்க்யூ. ஸோ அடுத்தது என்ன இருக்குன்னு பார்ப்போமா? அடுத்து எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், உள்ளே இருக்கிறது எல்லாத்தையும். அதை நான் பொறுமையாக ஒன்று ஒன்றா எடுத்து காட்டுறேன். ஓகே, நெக்ஸ்ட் திங் என்ன எடுக்கலாம்? இது எடுக்கலாமா? இது எடுப்போமா? ஸோ நெக்ஸ்ட் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்டர் பாட்டில். ஸோ பீப்புள் டீம் கிட்ட இருந்து நமக்கு வந்துட்டு ஒரு வாட்டர் பாட்டில் கொடுத்துருக்காங்க, டீம் பீப்புள். ஸோ ஒரு வாட்டர் பாட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப நன்றி, தேங்க்யூ ஃபார் யர் கிஃப்ட். ரொம்ப நன்றி. கிரிக்கெட் டாக்ஸ் தமிழுக்கு ஒரு கிஃப்ட் மறுபடியும் வந்திருக்கு. கிஃப்ட் வந்துருக்கே அப்படின்ற மாதிரி தான். ஸோ ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. ஸோ பாட்டில் ஒன்று இருக்குது. ஸோ ரொம்ப தேங்க்யூ. நெக்ஸ்ட் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப்புங்க, ஒரு டீ காஃபி குடிக்கிற கப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் வந்துட்டு நெக்ஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க ஃப்ரம் டீம் பீப்புள். ஸோ இது ஒரு கப் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப தேங்க்யூ டீம் பீப்புள். ஸோ ரெண்டு சைடுமே வந்துட்டு பீப்புள் அப்படின்னு எழுதிருக்கு ஒரு கப்பு. நான் வந்துட்டு டீ வந்துட்டு இது வரைக்கும் நான் குடிச்சது இல்லை, பட் ரீசெண்ட் டைம்ஸ் தான் வந்துட்டு டீ குடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ டீ குடிக்கிறதுக்கு எனக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த கப்பு. ஸோ தேங்க்யூ டீம் பீப்புள், ரொம்ப நன்றி. தேங்க்யூ ஃபார் யுவர் லவ் அண்ட் சப்போர்ட். தேங்க்யூ மறுபடியும் ரொம்ப தேங்க்யூ. ஸோ இது ஒரு கப் ஒன்று இருக்குது. ஸோ சேஃபாக வச்சுக்கணும், இந்த கப்பு வந்துட்டு ரொம்ப சேஃபாக வச்சுக்கணும். ஸோ நல்லா கொஞ்சம் ஹெவியான கப்பாக தான் இருக்குது. ஸோ இந்த கப்பை வந்துட்டு கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்து பத்திரமா எடுத்து வைக்கணும். ஸோ ஹேண்டில் வித் கேர் அப்படின்ற மாதிரி தான். ஸோ லாஸ்ட் பட் நாட் த லீஸ்ட் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ் அஃப்கோர்ஸ் லாஸ்ட் பட் நாட் த லீஸ்ட் திங், பீப்புளோட அஃபிஷியல் ஒரு ஜெர்சி கொடுத்துருக்காங்க. ஸோ வித் லாட்ஸ் ஆஃப் லவ் ஃப்ரம் சுரேஷ்குமார் ஜி அண்ட் பீப்புள் டீம் அப்படின்னு போட்டுருக்காங்க. ஸோ ரொம்ப நன்றி சார், தேங்க்யூ. ஸோ தேங்க்யூ ஃபார் தி லவ் அண்ட் சப்போர்ட். ஸோ மிக்க நன்றி. ஐ எம் வெரி ஹாப்பி டு ஜாயின் வித் யூ கைஸ். ஸோ பீப்புள் டீமில் ஜாயின் பண்ணுறது, அதாவது பீப்புள் ஆப்பில் வந்து ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்குது. ஸோ ரொம்ப நன்றி. ஸோ இதுதான் அவங்க கொடுத்துருக்க ஜெர்சி. ஸோ ஒரு அஃபிஷியல் ஜெர்சி ஒன்று கொடுத்துருக்காங்க பீப்புள் டீமில் இருந்து. ஸோ தேங்க்யூ. ஸோ திஸ் இஸ் தி ஜெர்சி, அவங்க கொடுத்துருக்க ஜெர்சி. ஸோ பார்த்தீங்கன்னா திஸ் இஸ் தி அஃபிஷியல் பீப்புள் ஜெர்சி. ஸோ இது ஒரு ஜெர்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கு. ஸோ தேங்க்யூ கைஸ், நீங்கள் கொடுத்த அன்புக்கும் பேராதரவுக்கும் மிக்க நன்றி. ஸோ இந்த அன்பு வந்துட்டு கிடைச்சதுக்கான காரணம் யார் அப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக நம்ம வந்துட்டு கிரிக்கெட் டாக்ஸ் தமிழில் இருக்கக்கூடிய 5700 பேருன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ ரீசெண்டாக சொல்கிறதுக்கு எக்ஸாக்டாக சொல்ல முடியலனால, பட் 5700+ மெம்பர்ஸ் எல்லாரும் உங்களால தான் வந்துட்டு இவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் கிடைச்சதுக்கு காரணம். ஸோ ரொம்ப நன்றி. தேங்க்யூ பீப்புள் டீம் அண்ட் ஆல் கிரிக்கெட் டாக்ஸ் தமிழ் மெம்பர்ஸ். ஸோ தேங்க்யூ ஃபார் லவ் அண்ட் சப்போர்ட் கைஸ். ஸோ இந்த ஆப்போட லிங்கோட நான் கீழே டிஸ்கிரிப்ஷனையும் கொடுக்குறேன். ஸோ என்னோட ஃபாலோ ஐடியும் நான் தரேன். ஸோ மறக்காமல் நம்ம கிரிக்கெட் டாக்ஸ் தமிழில் பீப்புள் ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ தேங்க்யூ கைஸ், தேங்க்யூ டீம் பீப்புள், ரொம்ப நன்றி. கண்டிப்பாக வந்துட்டு நான் அந்த க்ரீட்டிங் கார்டை வந்துட்டு ரொம்ப சேஃபாக வச்சிருப்பேன். ஸோ ஃபர்ஸ்ட் க்ரீட்டிங் கார்டு ஃபார் கிரிக்கெட் டாக்ஸ் தமிழ் ஃபேமிலி அப்படின்னு சொல்லலாம். ஸோ முதலில் நமது கிரிக்கெட் டாக்ஸ் தமிழுக்கு ஃபேமிலிக்கு கிடைத்த முதல் க்ரீட்டிங் கார்டு இதுதான். ஸோ கண்டிப்பாக இதை வந்துட்டு தனியாக எடுத்து வச்சுப்பேன். ஸோ திஸ் வில் பி வெரி சேஃப் வித் மீ. ஸோ தேங்க்யூ டீம் பீப்புள், தேங்க்யூ கைஸ். ஸோ தேங்க்யூ ஃபார் யுவர் லவ் அண்ட் சப்போர்ட் கைஸ், ரொம்ப நன்றி. தேங்க்யூ.